தான் சம்பாதிச்ச கஷ்டப்பட்ட காசில் செயின் வாங்கி அதில் எம்ஜிஆர் தாங்க ஒரு வாழ்க்கைக்கு எல்லாமே. அது தனி கதை, இன்னொரு மேடை போடுங்க. எம்ஜிஆர் பதக்கம் வச்சு இவ்வளோ நீள செயினுங்க. அந்த செயின் தொப்புளு கீழே தொங்கும். இந்த ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அந்த சைனீஸ் பொம்மை மாதிரி அதை போட்டு தொங்கிட்டு எங்கேயோ சுனாமி அடித்து நார்த் இந்தியாவிலேருந்து விவேக் ஓபராய்னு ஒரு நடிகர் அவர் அந்த ஏரியாவில் கடலூர் பக்கத்தில் எங்கேயோ வேதாரண்யமா தேவநாதம்பட்டின்ற ஒரு ஊரில் போய் அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாரு, குடிசை கட்டி தராருன்னு கேள்விப்பட்டவுடனே சிலிர்த்தி எழுறான் இவன். இங்கே அடுத்த நாள் காசு கிடையாது, கையில் படங்கள் கிடையாது, வறுமை.